ஹலோ வணக்கம் அனைவருக்கும். ஆடியோ வீடியோ தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சில பல காரணங்கள்னால நாம் இப்படி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இப்படி இருக்கோம். இன்றைக்கி ஒரு நாளை விடுறதுக்கு மனசு வரலை. 4 நாள் பரீட்சை வச்சுட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் போடுறேன். கொஞ்சம் ஆடியோ பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஃபோன்லேயே போட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியா. இந்த மாதிரி தாங்க முன்னாடி பண்ணுது. இதில் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. நம்ம மூஞ்சி தெரியாது, எதுவும் தெரியாது, படிக்க மட்டும்தான் முடியும். ஸோ கனெக்டர்ஸ் பார்க்க போகிறோம். கூட சேர்ந்து ஒரு 4 கொஸ்டின் நச்சுன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த கொஸ்டின்ஸை பார்க்க போகிறோம். ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காசிட்டிவ் வேர்ப்ஸு, இன்வர்ஷனு, இன்ஃபினிட்டிவ்ஸு இதை ஒரு கிளாஸ் ரிவிஷன் போடுவோம். ஸோ நாளைக்கு ஈவினிங் கிளாஸில் மறக்காமல் உங்களுக்கு ஒக்கேபு டெஸ்ட் இருக்கும், வந்துடுங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ளே பார்ப்போம், சரி ஆகுமான்னு பார்ப்போம். கரண்ட்டுகள் இல்லை, அதனால தான் இப்படி. ஸோ நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி ராயல் பாஸ் படத்தை போய் காமிச்சு போட முடியாது. ஜஸ்ட்டு ராயல் பாஸு வேணும்னா யூஸ் பண்ணிக்கிங்க, ரைட்டா? இதில் ஒரு மேஜிக் பென் இருக்கும், பார்த்திங்கன்னா எழுத உடனே அழிஞ்சிடும். ஸோ அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் கனெக்டர்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கு நல்ல ஒரு ரிவிஷன் கொடுக்க போகிறோம், சரியா? ஒரு சாலிடான ஒரு ரிவிஷன் கொடுக்க போகிறோம். கனெக்டர்ஸ்னாலே என்னது அப்படின்னா 5 விஷயங்கள் இருக்குது. கனெக்டர்ஸ்னால் எத்தனை விஷயம் இருக்குது ராஜா? 5 இருக்குது. என்னதுன்னா V1 ing as connector, V3 as connector, having plus V3 as connector, preposition as connector, conjunction as connector. இதில் இந்த 4 மட்டுமே ஃப்ரேஸையும் கிளாஸையும் கனெக்ட் பண்ணும். கன்ஜங்ஷன் மட்டும்தான் கிளாஸையும் கனெக்ட் பண்ணும். அது என்ன சார் ஃப்ரேஸு கிளாஸ்னால்? உங்களுக்கு தெரியும், ஃபைனைட் வெர்ப் இருந்தால் ஃப்ரேஸு, ஃபைனைட் வெர்ப் இல்லைன்னா கிளாஸ், சரியா? ஸோ ஃப்ரேசஸ் அண்ட் கிளாஸஸ், இந்த 4மே ப்ரிப்போஷன் வரைக்கும் எடுக்கிறது ஃப்ரேசஸ் அண்ட் கிளாஸஸ். கன்ஜங்ஷன் அப்படிங்கிறது எதை கனெக்ட் பண்ணுன்னா கிளாஸை கனெக்ட் பண்ணும். அடுத்தது V1 ing நான் ஃபைனைட்டாக வரும்போது, ஸோ இந்த கான்செப்டை படிச்சுட்டு தான் நம்ம கனெக்டர்ஸ்குள்ளே போக முடியும். V1 ing நான் ஃபைனைட்டாக வரும்போது ஜெரண்டாக வரும், ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளாக வரும், இல்லை கனெக்டராக வரும். V3 எப்படி வரும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக வரும், கனெக்டராக வரும். ஸோ எப்போ இதெல்லாம் கனெக்டராக வரும்? இந்த V1 ingயோ V3யோ நம்ம பார்க்குறோம். V1 ing கனெக்டர், V3 as கனெக்டர்னு பார்க்குறோம். இதெல்லாம் எப்போண்டா கனெக்டராக வரும் அப்படின்னா அதை தான் நாம் இப்போது தேடி பார்க்க போகிறோம், சரியா? ஸோ V1 ing எப்போ கனெக்டராக வரும், எப்படி கனெக்டர்னு அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் டூவர் சேம். ரெண்டுக்கும் ஆக்ஷனை செய்கிறவர் ஒரே ஆளாக இருப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவில் இருக்கும். டூவர் சேம், ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ். He saw the snake, he ran away. நம்ம மக்கள் இன்னொரு 20 வருஷத்துக்கு கழித்து பார்த்தாலும் இந்த பாம்பு எக்ஸாம்பிளை வச்சு நம்மளை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ he saw the snake, he ran away. Doer same, first action active. Seeing the snake, he ran away. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஆக்ஷனில் என்ன பண்ணிக்கிறணும்? 2க்கும் டூவர் சேம், ஃபஸ்ட்டு ஆக்ஷன் ஆக்டிவ். இப்போ என்ன பண்ணணும்? ஒரு சப்ஜெக்டை ரிமூவ் பண்ணணும். ஒரு சப்ஜெக்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஹீயை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வேர்பை V1 ingயாக மாற்றணும். ஃபஸ்ட்டு வேர்பை என்னவோ மாற்றணும்? V1 ingயாக மாற்றணும். ஃபஸ்ட்டு வேர்பை V1 ingயாக மாற்றணும். அப்போ சீயிங் த ஸ்னேக், ஹீ ரேன் அவே, சாவை தான் மாற்றணும். இதை எப்படி மாற்றக்கூடாதுன்னா ரன்னிங் அவே ஹீ சா த ஸ்னேக்னு மாற்றக்கூடாது. ரன்னிங் அவே ஹீ சா த ஸ்னேக் அப்படிங்கிறது தப்பு, சரியா? சீயிங் த ஸ்னேக் ஹீ ரேன் அவே தான் கரெக்ட். புரிஞ்சுக்கணும். டூவர் சேம், ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ். ஃபஸ்ட் ஆக்ஷனை தான் V1 ingயாக போடணும், சரியா? ஹீ வாஸ் அ பாய், ஹீ ஸ்போக் டு மீ எஸ்டர்டே. ஸோ ஃபஸ்ட் ஆக்ஷனை எதை எடுத்துக்கிறோம்? இதை எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம என்ன போடுறோம்? பீயிங் அ பாய், ஹீ ஸ்போக் டு மீ எஸ்டர்டே. அடுத்தது இந்த கொஷினை நான் கேட்டால் மக்கள் எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆனாங்க. இந்த கொஷின் கரெக்டா அப்படின்னு நான் கேட்டேன்.
Being a rainy day, the crops were damaged. Being a rainy day, the crops were damaged. ஐயோ இதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதா? ஓகே. ஸோ பீயிங் அ ரெய்னி டே த கிராப்ஸ் வேர் டேமேஜ் அப்படின்னா கரெக்டாக தப்பா? பீயிங் அ ரெய்னி டே த கிராப்ஸ் வேர் டேமேஜ் அப்படின்னா சரியா தவறா? டூவர் சேம் இருந்தால் தான் இங்கே பீயிங் போட முடியும். டூவர் சேம் ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ்னா தான் V1ing. டூவர் சேமா? டூவர் சேமா? டூவர் சேமா? டூவர் சேமா? கிராப்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சு. செகண்ட் ஆக்ஷன் இது. இதை பற்றி நம்ம கண்டுக்கிறவே வேண்டாம். இது பேசிவில் இருக்கோ ஆக்டிவில் இருக்கோ கண்டுக்கிற வேண்டாம். நமக்கு ஃபஸ்ட்டு ஆக்ஷன் ஆக்டிவ், அவ்வளோதான். டூவர் சேமா? த கிராப்ஸ் வாஸ் எ ரெய்னி டேயா? இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதனால் கொஞ்சம் வேகமாக போகிறேன். ஏன் வாசு போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். பீயிங்கிறது ஸ்டேட் வேர்பு. அதுக்கு வேர்ப் போடணும்னா வாஸ் தான் போடுவோம். ஸோ பீயிங் அ ரெய்னி டேயை ஒரு கிளாஸாக எழுதணும். த கிராப்ஸ் வாஸ் அ ரெய்னி டேன்னு எழுதணும். இந்த இருக்குல்ல, ஹி வாஸ் அ பாய் எப்படி மாறிச்சு? பீயிங் அ பாய்னு மாறிச்சா? அந்த மாதிரி தான் வாஸ் பீயிங் அ மாறின மாதிரி இங்கே பீயிங் அ ரெய்னி டேங்கிறது எப்படி மாறும்? The crops was a rainy day. The crops was a rainy day. The crops was damaged. தவறு. ஸோ சப்ஜெக்ட் நாட் சேம். சென்டென்ஸ் வாசிக்கிட்டே கஷ்டமாக காட்சி கரெக்டு மாதிரியே இருக்கும், ஆனால் தப்பு. சரியா? அடுத்தது சீயிங் த ஸ்னேக் ஹீ ரேன் அவே. பார்த்தோம். ஹி சா த ஸ்னேக் ஹீ ரேன் அவே இருக்குது. சீயிங் த ஸ்னேக் ஹீ ரேன் அவே இது எப்படிலாம் எழுதுனா ஃப்ரேஸு கிளாஸ். எது ஃப்ரேஸு? சீயிங் த ஸ்னேக்ங்கிறது ஃப்ரேஸு, ஹி ரேன் அவேங்கிறது கிளாஸ். இப்போ நம்ம எப்படி எழுதலாம்? ஹி ரேன் அவே சீயிங் த ஸ்னேக். ஃப்ரேஸ் ப்ளஸ் கிளாஸை நம்ம எப்படி எழுதலாம்? கிளாஸ் ப்ளஸ் ஃப்ரேஸ்ன்னு எழுதலாம். ஸோ ஃப்ரேஸ் அண்ட் கிளாஸை கிளாஸ் ப்ளஸ் ஃப்ரேஸ்ன்னு போடலாம். சரியா? ஸோ சீயிங் த ஸ்னேக் ஹி ரேன் அவே சீயிங் த ஸ்னேக்னு போடலாம். ஹி ரேன் அவே சீயிங் த ஸ்னேக் அப்படின்னு போடலாம். சேர்த்து எழுதும்போது ஸோ ஃபஸ்ட்டு டைப் இது ஃப்ரேஸ் ப்ளஸ் கிளாஸ். செகண்ட் டைப் கிளாஸ் ப்ளஸ் ஃப்ரேஸ். ஸோ ஃப்ரேஸ் ப்ளஸ் கிளாஸ் ப்ளஸ் ஃப்ரேஸ். மூணாவதாக எழுதுகிற விதம் தான் பயங்கரமான விதம். ஹீ சீயிங் த ஸ்னேக் ரேன் அவே. இதுதான் உங்கள் எடிட்டோரியலில் இருக்கும். ஹீ seeing the snake ran away. He seeing the snake ran away. இங்கே சீங்கிறது என்னது? seeing the snake சீங்கிறது என்னது? கனெக்டர். இப்போ தான் நம்ம தெளிவாக ஒன்று பார்த்தோம். கனெக்டர்னால் என்னது? டூவர் சேம் ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ்னு பார்த்தோம். கூட சேர்ந்து ஒன்று பார்க்கணும். என்னது? பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை பண்ணும். சரியா? பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை பண்ணும். ஸோ ஒரு V1ing ஆஸ் கனெக்டராக வர்ற இடத்துல டூவர் சேம் ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ். அடுத்தது மூணாவது என்னது? V1ing as அட்ஜெக்டிவாக செயல்படும். V1ing as அட்ஜெக்டிவாக செயல்படுறது தான் என்னது? பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யும். V1ing as அட்ஜெக்டிவ், V3 as அட்ஜெக்டிவ். இது ரெண்டுக்கும் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா V1ing as அட்ஜெக்டிவ்னா பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யும். அவர்தான் பார்ப்பார். ஸோ இது என்னன்னு சொல்லலாம்? V1ing as adjective அப்படிங்கிற கண்டிஷனையும் ஃபுல்ஃபில் பண்ணுது. ஸோ ஒன்றும் இல்லை, பயப்படாமல் பாருங்கள், நல்லா புரியும், பயப்படாதீங்க. ஒரு V1ing as கனெக்டர்னா டூவர் சேம். 3 கண்டிஷன் ராஜ். ஐயோ ஏய் என்னடா மேலே போடா. பாவிகளா, ஏய் ஏன்டா கீழே வந்த? அதே சூப்பர். டூவர் சேம். ஸோ 3 கண்டிஷன் இதெல்லாம். டூவர் சேம் ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ், கூட சேர்ந்து எப்படியும் இருக்கணும்? V1ing as அட்ஜெக்டிவாகவும் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தங்க? V1ing as அட்ஜெக்டிவ்னு எப்படிங்க கண்டுபிடிப்பீங்க? பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செஞ்சிச்சுன்னா அது V1ing as அட்ஜெக்டிவ். சரியா? ரைட். சூப்பர். நல்ல கிளாரிட்டி கிடச்சிருக்கும். கிளாஸை ஃப்ரேஸாக மாற்றுறதுங்கிற ஒரு கான்செப்ட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
எப்படிங்க கிளாஸை ஃப்ரேஸாக மாற்றுவீங்க? கிளாஸுக்கு ஃப்ரேஸுக்கு வித்தியாசம் என்னங்க? கிளாஸ்னால் ஃபைனைட் வேர்பு, ஃப்ரேஸ்னால் நான் ஃபைனைட் வேர்பு. ஃபைனைட்டை நான் ஃபைனைட்டாக மாற்றினா கிளாஸு ஃப்ரேஸாக மாறிடும். வித்தை இதுதான் வித்தை, புக்கில் இல்லாத வித்தை. சரியா? ஸோ ஃபைனைட்டை நான் ஃபைனைட்டாக மாற்றினீங்கன்னா கிளாஸு ஃப்ரேஸாக மாறிடும். He being a boy spoke to me yesterday. ஸோ being a boy தனியாக இருக்குது, தனியாக ஒரு ஃப்ரேஸ். He spoke to me yesterday தனியாக. அடுத்தது the boy seeing his sisters was happier were happy. அந்த பாய் தான் சப்ஜெக்ட்டு. சீங்கிறது பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யுது, டூவர் சேம். பாய் தான் பார்க்குறான், டூவர் சேம். ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ், V1ING அட்ஜெக்டிவ், மூணுமே ஃபுல்ஃபில் பண்ணுது. ஸோ இது V1ING கனெக்டர். டூவர் சேம்மா, ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ்மா. சரியா? அப்புறம் V1ING அட்ஜெக்டிவாக இருக்கிற கண்டிஷனையும் ஃபுல்ஃபில் பண்ணுமா. அது என்னங்க V1ING அட்ஜெக்டிவாக இருக்கிற கண்டிஷன்னா பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை செய்யும். ஸோ இது V1ING அட்ஜெக்டிவ் தான். சீயிங் ஹூம் ஹிஸ் சிஸ்டர்ஸுங்கிறது ஆக்சுவலாக ஆப்ஜெக்ட்டு, பாய் தான் சப்ஜெக்ட்டு, வாஸ் ஹாப்பி. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஒரு சேனல் வச்சுருந்தேன். நான் ஒரு சேனல்னால் இங்கே பழைய இடத்துல எடுக்கும்போது பேசிக்ஸ் திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுக்க வேண்டாங்கிறதுக்காக எடுத்த ஒரு இது. அதில் இந்த ஃபோனை வச்சு தான் போடுவேன். கடைசியாக போட்ட வீடியோலாம் இந்த ஃபோனை வச்சு போட்டது தான். அதனால் பழைய ஞாபகங்கள், நோஸ்டால்ஜியா அப்படியே நம்மளை இமோஷனல் ஆக்குது. எப்படி 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு கிளாஸு போட்டுட்ருப்பேன்ட்டு. ஓகே. ஸோ V1ING அட்ஜெக்டிவ் ரன்னிங் பஸ். ரன்னிங் பஸ் பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யுது. ஸோ இது அட்ஜெக்டிவ். அதே மாதிரி ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ்னால் நல்லா நான் சொல்லி கொடுத்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது. பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யலை. ஸோ இது ஆக்ஷனை செய்யுது. ரன்னிங் பஸ்னால் இது பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யுது, V1ING அட்ஜெக்டிவ். பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யுது, V1ING அட்ஜெக்டிவ். இங்கே பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யலை. ஸோ இது V1ING அட்ஜெக்டிவ் கிடையாது, இது V1ING நவுன். பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செஞ்சிச்சுன்னா V1ING அட்ஜெக்டிவ். இங்கே தான் செய்யலையே, சிகரெட்ஸாக ஸ்மோக் பண்ணுது, நம்ம தான் ஸ்மோக் பண்ணுறோம். ஸோ இது நவுன். சரியா? ஸ்மோக்கிங் வாட்டு, சிகரெட்ஸுங்கிறது ஆப்ஜெக்ட்டு. ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். கரெக்டு, தெரியும் நமக்கு. ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ்னாலும் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் தான். ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படிங்கிறது தான் வரும். சரியா? ரைட்டா? ஸோ ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரியஸ் நமக்கு தெரியும். V1ING அட்ஜெக்டிவ்னால் சிங்குலர் போட்டுருவீங்க. ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ்னாலும் இஸ் தான். சரியா? ஸ்மோக்கிங் வாட், சிகரெட்ஸுங்கிறது ஆப்ஜெக்ட். ஸோ ஸ்மோக்கிங்கிறது சப்ஜெக்ட், இஸ் போடணும். ஏன்? பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யலை. ஸோ V1ING அட்ஜெக்டிவ் கிடையாது. இது ஒரு ஜெரண்ட் சப்ஜெக்ட். V1ING as நவுன். இந்நேரத்துக்கு பாதி பேர் தூங்கியிருப்பாங்க. ஓகே. பார்க்கிங் டாக்ஸ் செல்டம் பைட்ஸா. நான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்ல போகிறேன். இந்த SBI மெயின்ஸில் இது வருது. என்னுடைய 8ஆம் அறிவு இதை சொல்லுது. ஸோ இது வர வாய்ப்பு இருக்குது. என்னது? பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை செய்யுது. ஸோ இது V1ING அட்ஜெக்டிவ். டாக்ஸுங்கிறது தான் சப்ஜெக்ட், பைட்டு ப்ளூரல். சரி? அதே மாதிரி ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ் அப்படிங்கும்போது ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது தான் என்னது? V1ING as noun, சிங்குலர். சரியா? அதே மாதிரி வேர்பு சிங்குலர். ஸோ ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ்னால் சிங்குலர், பார்க்கிங் டாக்ஸ்னால் ப்ளூரல். ஏன்? டாக்ஸ் பார்க் பண்ணுதுங்க, பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை பண்ணுதுங்க. V1ING அட்ஜெக்டிவ். ரைட்டா? ஸோ இது அட்ஜெக்டிவ், இது நவுன். ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ்னால் ஸ்மோக் பண்ணுற சிகரெட்ஸ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வெளுத்து போடுவேன். இங்கே பார்க் பண்ணுற டாக்ஸ்ன்னு சொல்லுவேன். ஸ்மோக் பண்ணுற சிகரெட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா வெளுத்துடுவேன். நம்ம தான் ஸ்மோக் பண்ணுறோம்,
சிகரெட்ஸு ஸ்மோக் பண்ணலை, பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை பண்ணலை. சிகரெட்ஸாக ஸ்மோக் பண்ணுற ஆக்ஷனை பண்ணுது இல்லை. இங்கே பாருங்கள், டாக்ஸ் தான் ஆனால் பார்க் பண்ணுற ஆக்ஷனை பண்ணுது. V1ING adjective. பார்க்கிங் டாக்ஸில் டாக்ஸ் சப்ஜெக்ட், ஸ்மோக்கிங் சிகரெட்ஸு ஸ்மோக்கிங் சப்ஜெக்ட். சரியா? நெக்ஸ்ட்டு, டீச்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் இஸ் மை ஹாபி. டீச்சிங் whom? ஸ்டூடெண்ட்ஸ் டீச் பண்ணல, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் தான் டீச் பண்ணுறேன். ஸோ டீச்சிங் whom ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது ஆப்ஜெக்ட். ரைட். ஸ்லீப்பிங் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்லீப் பண்ணுறாங்க. ஸோ ஸ்லீப்பிங் அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். ஆர் டீச்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் இஸ். தி ஐடியா ஆஃப் இன்ட்ரடியூசிங் ஜீன்ஸ். இந்த கொஷினை நல்லா பார்க்க போகிறீங்க. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். எனக்கு இந்த சென்டென்ஸை தெளிவாக ஸ்ப்ளிட் பண்ணி கமெண்ட்டுகளை போட்டிருந்துருக்கணும். சரியா? தி ஐடியா ஆஃப் இன்ட்ரடியூசிங் ஜீன்ஸ், இந்த கொஷினை ஸ்ப்ளிட்டுகள் செய்து போட்டுருக்கணும். ரன்னிங் ட்ரெயின்ஸ்னா ப்ளூரல் ஆர். ரைட். நெக்ஸ்ட், இதான் சொல்லி கொடுத்தது அப்படியே இருக்குது. அடுத்தது அடுத்து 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 ஆல் V1ING கனெக்டர்னா V1ING சப்ஜெக்டிவ், பட் நாட் ஆல் V1ING சப்ஜெக்டிவ் இஸ் V1ING கனெக்டர். இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ கனெக்டர்ஸாக வந்தால் கண்டிப்பாக அதுக்குள்ளே அப்ஜெக்டிவ் இருக்கும், அப்ஜெக்டிவ் இருந்தால் கனெக்டர்ஸ் இருக்கணும், அவசியம் இல்லைன்னு இருப்பேன். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். இது ஒன்றும் அவ்வளவு கண்டிப்பாக உங்களுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறோம். சரியா? ஸோ அந்த கனெக்டர்ஸில் V1ING சப்ஜெக்டிவை படிச்சிட்டோம்னாலே அதை மாதிரியே என்ன பண்ணிடலாம், எல்லாத்தையும் படிச்சிடலாம். சரியா? இந்த கொஷின் நம்ம போட்டோம். ஆன் அக்கௌண்ட் ஆஃப் ரஷ்யா, ரஷ்யாங்கிறது ப்ரிப்போஷனல் ஆப்ஜெக்ட். ஸோ அக்ரிங்கிறது ஃபைனைட் வேர்ப். இந்த சென்டென்ஸ் அப்படியே பிடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் மறந்துருப்பான். அக்ரிங்கிறது என்னது? இது வந்து ஃபைனைட் வேர்ப். இதுக்குரிய சப்ஜெக்ட் எங்கன்னா சப்ஜெக்டே இல்லை. அப்போ ஆன் அக்கௌண்ட் ஆஃப் ரஷ்யா, ரஷ்யா தான் அக்ரி பண்ணலை, சப்ஜெக்டே இல்லை. ஃபைனைட் வேர்ப் எனக்கு வேண்டாம், எனக்கு நான் ஃபைனைட் வேர்ப் தான் வேணும். ஏன்? ஃபைனைட் வேர்புக்குன்னா சப்ஜெக்ட்னு சப்ஜெக்ட் கேட்பீங்க. ஸோ சப்ஜெக்ட் வேண்டாம் அப்படிங்கிறதுனால எனக்கு என்ன தான் வேணும்? நான் ஃபைனைட் வேர்பு தான் வேணும். நான் ஃபைனைட் வேர்பு தான் வேணும் அப்படின்னா இது எப்படி போட்டுக்கலாம்? நாட் அக்ரிங்னு போட்டுக்கலாம். ஏன்னா ரஷ்யா தான் அக்ரி பண்ணலை, பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை பண்ணலை. V1ING ஆஸ் அட்ஜெக்டிவ். சரியா? அடுத்தது இந்த இருக்குது நாட் அக்ரியிங். நோட்ஸு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். சரியா? நோட்ஸு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், இல்லைன்னா குரூப்பில் போட்டு விட்டுறேன். The tragic disaster has been compounded by the debris of the landslide. Landslide வந்து என்ன பண்ணுது? ரிவரை பிளாக் பண்ணுது. ஸோ இங்கே இடத்துல ஃபைனைட் வேர்ப் இல்லாமல் நான் ஃபைனைட் வேர்ப் போட்டிருக்கேன். ஏன்? இங்கே ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் இருக்குது, ஒரு ஃபைனைட் வேர்ப் இருக்குது. ஸோ இதுக்கு நான் ஃபைனைட் வேர்ப் போட்டிருக்கேன். லேண்ட்ஸ்லைடு தான் பிளாக் பண்ணுது. ஸோ சப்ஜெக்ட் வேர்ப் இருக்குது. திரும்ப இன்னொரு இதை நான் ஒரு ஃபைனைட் வேர்பை போட்டால் இன்னொரு சப்ஜெக்ட் எனக்கு வேணும். இன்னொரு சப்ஜெக்ட் இல்லை ராஜா, அதனால் நான் ஃபைனைட்டாக போட்டேன். பிளாக்கிங் த ரிவர். சரியா? பிளாக்கிங் த ரிவர் தான் ஆன்சர். விச்சு பிளாக்கிங் த ரிவர் தப்பு. ஏன்? விச்சு சப்ஜெக்டாக மாறிடும். ஃபைனைட் வேர்ப் வேணும், பிளாக்கிங்கிறது நான் ஃபைனைட் வேர்ப். வெறும் பிளாக்கிங் த ரிவர் நான் போடுறேன்னா எனக்கு இங்கே சப்ஜெக்டே வேண்டாம், ஜஸ்ட்டு நான் ஃபைனைட் வேர்ப். சரியா? விச்சு பிளாக் த ரிவர்ங்கிறது தப்பு. ஏன்? லேண்ட்ஸ்லைடு சிங்குலர், விச் பிளாக்ஸ் த ரிவர் போட்டிருக்கணும். பரவாயில்ல, எனக்கே தெரியுது இந்த கொஷின் நல்லா இருந்திருக்கு. எங்கேருந்தோ நான் சுட்டிருப்பேன், சும்மா சொல்கிறேன். இது நானாக தான் போட்டேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. ஆனால் இது ஒரு சூப்பரான ஒரு கொஷின். நாங்கள் படிக்கும்போது செம்மையாக இருந்துச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, எதுக்கு அதெல்லாம் வராதுன்னு பார்க்கணும். சரியா? ஸோ விச்சுங்கிறது சிங்குலர். ஏன் விச்சு சிங்குலர்னால் லேண்ட்ஸ்லைடு சிங்குலர், பிளாக்ஸ் வந்திருக்கணும், ஹேஸ் பீன் பிளாக்கிங் வந்திருக்கணும். அதனால் அதெல்லாம் ஆன்சராக போடலை. இந்த போட்டிருப்பாங்க, தெளிவாக எழுதியிருப்பாங்க. ஹீ என்டரிங் டு த கிளாஸ் saw the girl. கரெக்ட். He entered the class and saw the girl. Correct. So
ஸோ he entering into the class சாதகள்னா phrase and class. he entered the class in சாதகள்னா class and class. சரியா? ரைட். adjective plus nounனா that வரும் தெரியும். இதெல்லாம் ஒரே எக்ஸசைசஸாக இருந்த கொஸ்டின்ஸு. நல்லா இருப்பீங்க மகராசாங்களாம், பார்த்துருங்க இந்த கொஸ்டினே எல்லாம். சரியா? ரைட். அடுத்தது V3S கனெக்டர். இன்னும் ஸ்லோவாக போகணுன்னா நல்லா போகலாம், ஆனால் நம்மளுக்கு டைம் ஆயிரும். ஸோ V3S கனெக்டர் பட்டது. V1 ing as adjective, doer same, first action active. இதுதான் V1 ing as கனெக்டர். V1 ing as கனெக்டர்னா என்னது? doer same, first action active, V1 ing as adjective. இதான் V1 ing as கனெக்டர். அடுத்தது doer same, first action passive, V3 as adjective. ஸோ இங்கே V1 ing as adjective, இங்கே V3 as adjective. doer same, first action active, V1 ing as adjective, V1 ing as connector. doer same, first action passive, V3 as adjective, இங்கே தான் V3 as connector. இங்கே என்னது V3 as adjectiveனா பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை ரிசீவ் பண்ணணும். இங்கே பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை செய்யணும். பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை செய்யணும். இங்கே ரிசீவ் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை ரிசீவ் பண்ணால் V3 as adjective. சரியா? V3 as adjective. அதுக்கப்புறம் என்னது? doer same, first action passive இருந்தால் V3 as connector. The soldier was wounded in the battle. The soldier returned home. doer same, first action passive. doer same, first action passive. பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷன் ரிசீவ் பண்ணுது. எல்லாமே சரி தான். wounded in the battle, the soldier received home. wounded in the battle, the soldier returned home. wounded in the battle, the soldier returned home. The soldier returned home. wounded in the battle. அடுத்தது the soldier wounded in the battle returned home. இதில் தான் நம்மளுக்கு தெரியும் பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷனை ரிசீவ் பண்ணுது. V3 as connect, V3 as adjective. V3 as adjective தான் பக்கத்தில் இருக்கிற நவுன் ஆக்ஷன் ரிசீவ் பண்ணுது. இந்த V3 as adjective ஒன் ஆஃப் த கண்டிஷன்ஸு. ஸோ V3 as adjective ஒன் ஆஃப் த கண்டிஷன்ஸ். ப்ளஸ் என்ன இருக்கணும்? டூவர் சேமாக இருக்கணும், ஃபஸ்ட் ஆக்ஷன் பாசிவாக இருக்கணும். இது எல்லாமே இருக்கணும். இது மூணுமே இருக்கணும். சரியா? அதனால தான் அப்போ தான் நம்ம V3S கனெக்டர்னு போட முடியும். இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு திரும்ப நல்ல ஐடியா கிடச்சிடும். The food was cooked by my mother. The food was great. Cooked by my mother. The food was great. The food cooked by my mother was great. சரியா? ஸோ இந்த சென்டென்ஸை சேர்த்து எழுத தெரியும். The team was led by Dhoni. The team won the match. Led by Dhoni, the team won the match. The soldier is fighting in the battle. The soldier shot with his gun. The soldier is fighting the battle. The soldier shot with his gun. doer same, first action active, V1 ing as connector. doer same, first action active. ரைட்டா? இருட்டில் உட்காந்துருக்கீங்கன்னா அதான் ஏதாவது பூச்சிகள் ஓடி வருதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ doer same, first action active, V1 ing as connector. அப்படி இருக்கும்போது இங்கே fighting the battle, the soldier shot with his gun. சரியா? அடுத்தது decorated by the loss, demotivated by the loss, he sold the company. இங்கே பாருங்கள் V3 as connector. looking at the cop, he dropped the gun, V1 ing as connector. ஸோ இது ஒரு எக்ஸசைஸாக நான் உங்களுக்கு எழுத சொன்னேன். அதை அவங்க தெளிவாக எழுதியிருக்காங்க. இப்போ தான் தெளிவாக எழுதியிருக்காங்கன்னா அதுக்குள்ளே ஃபோட்டோ சம்பவம் ஆயிடுச்சு. சரி, இருக்கட்டும். The dress worn by him looks good. கரெக்டாக
the dress worn by him looks good. Wornங்கிறது V3, பக்கத்தில் இருக்க noun action receive பண்ணுது, ஸோ V3 is adjective. Doer same, dress is worn by him, the dress looks good. Doer same, first action passive, V3 is adjective. Doer same, the dress is worn by him, the dress looks good. Doer same தான், first action passive தான், V3 is adjective தான். முடிஞ்சு போச்சு. சரியா? அடுத்தது having plus V3, having plus been plus V3. இது ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸ்ட்ரா கண்டிஷன் மட்டும் ஆட் ஆகும். doer same, first action active, V1 ing as adjective கூட சேர்ந்து V1 ing as adjective இல்லை, doer same, first action active, doer same, first action active, action complete ஆகிருக்கணும். ஃபஸ்ட் ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆகிடும். he finished the class, he went home. ஸோ கம்ப்ளீஷனை காமிக்கிறது தான் having plus V3. subject same, first action active, subject same, first action active, first action completed. subject same, first action active, first action completed. ஸோ first action completedங்கும் போது having plus V3. அதே மாதிரி subject same, subject same, first action passive, and the passive action completed. Subject same, first action passive, and the action completed na having plus been plus V3, having plus been plus V3, having plus been plus V3, right? So the deer was shot by the arrow, the deer limped away. The deer was shot by the arrow, the deer limped away. ஸோ என்ன போடணும், அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இங்கேருந்து வருவோம். having finished the class, he went home. he finished the class, he went home. எப்படி மாற்றுறோம்? having finished the class, he went home. he went home having finished the class. he having finished the class went home. அடுத்து he was a student for 20 years, he is a teacher now. ஸோ ஏற்கனவே ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டார். having plus V3 அப்படிங்கிறது தான் having been. இது passive இல்லை, having plus V3 தான் இருக்குது. having beenங்கிறது active. having plus V3ங்கிறது active. சரியா? the deer was shot by the arrow, the deer limped around. இதுதான் first action passive. doer same ராஜா, first action passive, first action complete ஆனதுக்கப்புறம் second action. so having plus been plus V3, having plus V3, having been shot by the arrow, the deer limped around. சரியா? having been shot by the arrow, the deer limped around. right? having scored many runs, Sachin retired from cricket. So having scored many runs, having been scored many runs. having scored, having been scored. நிறைய ஸ்கோர் அவர் தாங்க அடித்தார். டூவர் சேமுங்க, சச்சின் தாங்க ஸ்கோர் பண்ணார். டூவர் சேமுங்க, ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவுங்க, ஃபஸ்ட் ஆக்ஷன் கம்ப்ளீட்டடுங்க. having scored கரெக்ட், having been scored passive தப்பு. சரியா? தவறு. ஓகே, ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக போட்டிருக்கோம். V1 INGனா ஃபைனைட் வேர்பாக வரும். V1 ING எப்படிலாம் அங்கே வரும்? ஃபைனைட் வேர்பாக வருங்க. அப்புறம் V1 ING நவுன் ஜெரண்ட், V1 ING அட்ஜெக்டிவ் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். அடுத்து V1 ING கனெக்ட்னா சப்ஜெக்ட் சேம், ஃபஸ்ட் ஆக்ஷன் ஆக்டிவ். அப்புறம் V1 ING ஆஸ் adjective, subject same, first action active, V1 ING as adjective na da அது V1 ING as connector. அதே மாதிரி V2 finite verb மட்டும் தான் வரும். V3 finite verb வரும், V3 adjective வரும், அதுக்கப்புறம் V3 connector வரும். connector subject same, first action passive, அப்புறம் V3 as adjective வரும். எப்படிங்க V3 as adjective பக்கத்தில் இருக்க noun ஆக்ஷனை ரிசீவ் பண்ணும், அவ்வளோதான். having plus V3 subject same,
first verb active completed. Having plus been plus V3 na subject same, first verb passive complete. சரியா? அதுக்கப்புறம் prepositions in spite of na opposite. in spite of he worked hard he failed கிடையாது. in spite of working hard he failed. same subject, பிரச்சனையே இல்லை. because of-க்கும் because-க்கும் என்ன அர்த்தம்? because of preposition, because-ங்கிறது conjunction. because-ங்கிறது conjunction-னா clause plus clause. because of preposition-னா phrase plus clause. phrase plus clause. சரியா? phrase and clause வரும். phrase plus clause அப்படிங்கும்போது because of his hard work he passed. இதான் கரெக்ட். because of his hard work he passed. ஸோ ப்ரொப்போஷன் மீதியை நம்ம அடுத்தது பார்ப்போம். வித்தை வச்சு பார்த்துருப்போம். with Trump speaking to Indian authorities, Indians are happy. ஸோ with Trump speaking to Indian authorities, பக்கத்தில் இருக்க நவுன் ஆக்ஷனை பண்ணுது. V1INGS adjective மட்டும்தான் வரும். V1INGS adjective வரும். ப்ரொப்போஷன் வந்தால் ஃப்ரேஸையும் கிளாஸையும் தான் கனெக்ட் பண்ணுவோம். இந்தியா ட்ரை டு மெயின்டைன் பீஸ், Pakistan continue to attack. In spite of India trying to maintain peace, Pakistan continue to attack. இவ்வளவுதான். சரியா? அதுக்கப்புறம் கன்ஜங்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரிப்போஷன்ஸ் ஈஸி, ஃப்ரேஸ் கிளாஸை சேர்க்கும். ஒரே சப்ஜெக்டாக இருந்தாலும் வேறு சப்ஜெக்டாக இருந்தாலும் உங்களால் ப்ரிப்போஷன்ஸ் வச்சு கனெக்ட் செய்ய முடியும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ரிவிஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா உங்களுக்கு சில விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதுக்கப்புறம் கண்டிப்பாக இன்னொரு ½ அன் ஹவருக்கு நான் கிளாஸு போடுறேன். ஒன்று இன்றைக்கி நைட்டு போடுறேன், இல்லை நாளைக்கு காலைல போடுறேன். 4 கொஷின் நச்சுன்னு எடுத்து வச்சுருக்கேன். கனெக்டட்ஸ் எக்ஸசைசஸை பார்க்குறோம், தட்டுறோம். சரியா? ஓகே, டாட்டா, தேங்க்யூ, பை பாய்.